சளி, இருமல், வறட்டு இருமல், தொண்டை கரகரப்பு இது எல்லாத்தையும் சரி செய்கிற மாதிரி துளசி கஷாயம் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு இடிக்கல்லில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன துண்டு சுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கல்லை வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. ஒன்றும் பாதியுமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் மிக்சர் ஜாருக்குள்ளே போட்டு கூட ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டுங்க. அடுத்ததாக ஒரு பவுலில் இல்லாட்டி பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 2 தடவையிலேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா 300 மில்லி இருக்குங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்கிற துளசியையும் சேர்த்துக்கலாங்க. தட்டி வச்சுருக்கிற பொருளையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுப்பு பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் இருந்து மீடியம் ஃப்ளேமுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாங்க. ஒரு 7 நிமிஷத்தில் இருந்து 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இடையில அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்குறப்ப நம்ம ஊற்றின 1/2 கப் தண்ணி பார்த்திங்கன்னா 3/4 கப் அளவுக்கு குறைஞ்சிருச்சுங்க. அதாவது 150 மில்லி அளவுக்கு குறைஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, இந்த துளசி கஷாயம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பனங்கல்கண்டுக்கு பதிலாக துளசி கஷாயம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தேன் கூட சேர்த்துக்கலாங்க. இந்த கஷாயத்தை பார்த்திங்கன்னா சளி, இருமல் இதெல்லாம் இருக்கிறப்ப 3 டேஸ்லேருந்து 4 டேஸ் வரைக்கும் எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா மார்னிங் எம்டி ஸ்டொமக்லேயும் குடிக்கலாம், சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறமும் குடிக்கலாம், ஈவினிங் டைம்லேயும் குடிக்கலாங்க. இதே மாதிரி நிறைய ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேங்க்யூ.